நாங்கள் பட்டாசு வெடிக்கிறது நிறுத்தி 4-5 வருஷம் ஆயிடுச்சு. இது அக்கா பையன் குட்டியாக இருக்கிறதுனால அவனுக்காக வாங்கின கிஃப்ட் பாக்ஸ் இது. இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் குட்டியாக இருந்தாலும் இதில் 30 ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கவரில் கொஞ்சம் பிஜிலி கொஞ்சம் இருக்குது. பல்பு மாதிரி 2 பட்டாசு இருக்குது. லட்சுமி வெடி 2, ஒன்று சின்னது ஒன்று பெருசு ஒன்று இருக்குது. சுருள் கேப்ஸ் ஒன்று கொடுத்துருக்கான். வத்தி ஒன்று இருக்குது. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. உங்கள் கிஃப்ட் பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.